අවුරුදු කුමරියන් 8 දෙනා අතරින් තුන්වන ස්ථානය ප්‍රකාශයට පත් කරන මොහොත ඔබගේ තීරණය සමග සැසඳ දෙන්නේ දැන් ඔබටයි බලන්න අවකාශය තුන්වන ස්ථානය හිමි කර මෙම සූර්ය මංගල්‍ය කිල්ලොච්චි 2026 සුවිශේෂී අවස්ථාවක් වූ අපි මෙම තරගකාරයන් සියලු දෙනාටම මේ විශේෂ පීඨිකාව ඉදිරියට පැමිණෙන ලෙස ගෞරවයෙන් මතක් කරනවා. அழகுராணிகள் அனைவரையும் இந்த மேடைக்கு முன்பாக வருமாறு அழைக்கின்றோம். போட்டியை பங்கு பற்றிய அனைவரும் இந்த மேடைக்கு முன்பாக வரிசையாக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்கள். கிளிநொச்சி மாவட்ட இந்த சிங்கள தமிழ் புத்தாண்டு நிகழ்விலே இந்த அழகு ராணிகள் இன்றைய முறை இணைந்துள்ளார்கள். අවුරුදු කුමරියන් 8 දෙනෙකු තරඟ වැදුනා. මේ අතරින් සූදානම ප්‍රථමයෙන් මෙම තුන්වනි ස්ථානයේ හිමි කර ගනු ලබන්නේ மூன்றாவது இடத்தை ஷாலினி அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். තුන්වනි ස්ථානය වෙනුවෙන් අභිෂේක ගන්නට සූදානම්. සාර්ථකය පැලඳවීම ඒ වගේම මල් කලබ ලබා දීම සිදුවන මොහොත තුන්වැනි ස්ථානය වෙනුවෙන් වූ මුදල් ත්‍යාග පින්වීම සඳහා ගෞරවනීය ආරාධනා කර සිටිනවා. අපේ දිස්ත්‍රික් ලේකම් எஸ் முரளிதரன் மத்துமன்ට இரண்டாவது இடத்தை எமது கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதோடு கிளிநொச்சி உதவி மாவட்ட செயலாளர் அஜிதா பிரதீபன் அவர்களும் இந்த பரிசுகளை அழகு ராணிகளுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். තව 7 දිනක් ඉතිරිව තිබෙනවා. මේ 7 දෙනා අතරින් දෙවන ස්ථානය හිමි කර ගනු ලබන්නේ දෙවන ස්ථානය ඔබයි සෝනා ඔබයි දෙවන ස්ථානයේ හිමි කර ගනු ලබන්නේ අංක 1 යටතේ තරඟ වැඩනු සෝනා දෙවන ස්ථානයේ හිමි කර ගනු ලබනවා. இரண்டாவது இடத்தை சோனா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். சோனா அவர்கள் இரண்டாவது இடத்தை பெற்றுக் கொள்கிறார். கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்கள். எமது இரண்டாவது இடத்தை பெற்றுள்ள அழகு ராணி දෙවන ස්ථානය හිමි කර ගනු ලබන්නේ සෝනා ඔබයි. සාර්ථකය පැලඳවීම සහ මල් කලබ ලබා දීම මුදල් ත්‍යාග පින්වීම සිදු වෙනවා මේ මොහොතේදී. දිස්ත්‍රික් ලේකම් එස් මුරලිදරන් මැතිතුමන්ගේ සුරතින් එසේනම් සූර්ය මංගල්‍ය 2026 කිලිනොච්චි ප්‍රදේශයේදී මෙවන් අසිරිමත් අවස්ථාවක අවුරුදු කුමරිය ලෙස අභිෂේක ලබන්නේ මින් කවුරුන්ද? අද දින අවුරුදු කුමරිය ලෙස කිලිනොච්චිය අවුරුදු කුමරිය ලෙස අභිෂේක ගන්වන්නේ දිලුබා අංග 5 යටතේ තරඟ දිලුබා ඔබයි අද දින අවුරුදු කුමරිය ලෙස අභිෂේක ලබන්නේ. முதலாவது இடத்தை தில்வா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். அழகு ராணியாக கிளிநொச்சி மாவட்ட சிங்கள தமிழ் புத்தாண்டு நிகழ்விலே அழகு ராணியாக இவர் வீட்டிலிருந்து கழித்துக் கொண்டிருக்கின்றார். සිරුර පැලඳවීම ඒ වගේම සාර්ථක පැලඳීම සහ මල් කලබ ලබා දීම අවුරුදු කුමරිය වෙනුවෙන් මුදල් ත්‍යාග ලබා දීම සිදු කරන ලබනවා. දිස්ත්‍රික් ලේකම් එස් මුරලිදරන් මැතිතුමන්ගේ සුරතින් සහ මේ අවස්ථාවට සම්බන්ධ වෙනවා 55 වන සේනාංකාධිපති තුමනුත් මෙම අවස්ථාවට සම්බන්ධ වෙනවා. எமது கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் மற்றும் கிளிநொச்சி உதவி மாவட்ட செயலாளர் அஜிதா பிரதீபன் அவர்களின் இருவரும் இணைந்து எமது அழகு ராணி
பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சிங்கள தமிழ் புத்தாண்டு விழாவிலே முதலாவது இடத்தை பெற்ற அழகு ராணிக்குத்தான் இந்த பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. අවුරුදු කුමරිය තරග සව්ව සඳහා සහභාගී වූ සියලුම තරගකාරණයන්ට අප ත්‍යාග සූදානම් කර තිබෙනවා. අනිත් සියලුම දෙනාට දිස්ත්‍රික් ලේකම්තුමන්ගේ සුරතෙන් ත්‍යාග ලබා දීමට සූදානම්. මේරි ඔබට ආරාධනා කර සිටිනවා. ඔබට හිමි பரிசுகளை வழங்குவதற்காக 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத் அவர்கள் இந்த பரிசினை வழங்கிக் கொண்டிருக்கிறார். සංගීතා ඔබටයි මේ ගෞරවනීය ඇරයුම. அடுத்ததாக சங்கீதா அவர்களை அழைக்கின்றோம் பரிசுகளை பெற்றுக் கொள்வதற்காக. இதே 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத் அவர்கள் வழங்குகின்றனர். ජසින්තා ඔබට ආරාධනා කර සිටිනවා ත්‍යාග ලබන්නට. அடுத்ததாக ஜெசிந்தா அவர்களை அழைக்கின்றோம் பரிசுகளை பெற்றுக் கொள்வதற்காக. 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத் அவர்கள் இந்த பரிசினை பெற்று வழங்கிக் கொண்டிருக்கிறார். ජදුසා ඔබයි මීළඟ பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக மேடைக்கு அழைக்கப்படுகின்றார். 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மேஜர் ஏரத் அவர்கள் இந்த பரிசினை இவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். නිතිකා ඔබටත් ආරාධනා කර සිටිනවා. නිතිකා ත්‍යාග ලබන්නට. நீதிகா அவர்களை அடுத்த பரிசினை பெற்றுக் கொள்வதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம். අපේ ප්‍රධාන ආරාධිත අමුත්තන් ප්‍රමුඛ சோபா நீங்கள் இருவரையும் அழைக்கின்றோம். முதலாவது கையை தோணும். எமது அழகு ராணிகள் முதலாவது 2வது 3வது இடங்களை பெற்ற அழகு ராணிகள் தான் இப்பொழுது புகைப்படத்திலே இணைந்துள்ளார்கள். எமது கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் மற்றும் 55வது படைப்பிரிவின் படைத்தளபதி மற்றும் உதவி மாவட்ட செயலாளர்களுடன் இந்த போட்டியில் பங்கேற்றிய அழகு ராணிகள் இப்பொழுது புகைப்படத்தில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். කිරිනොච්චිය දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලය හා ශ්‍රී ලංකා යුද්ධ හමුදාව අත්කල් බැඳ ගැනීමෙන් සංවිධානය කරනු සූර්ය මංගල්‍ය 2026 සුවිශේෂීම උත්සව වූ අවුරුදු කුමරිය අභිෂේක ගැනීමේ අවස්ථාව සමගයි ඒ ඔබ අප වූයේ. මීළඟට තවත් තරඟ සව් කීපයක් වෙනුවෙන් ත්‍යාග ලබා දීමට අපේ සූදානම්ව පවතිනවා. மத்திய மகாவித்யாலயத்தில் சித்திர தமிழ் புத்தாண்டு விழாவில் நான் அழகு ராணியாக முதலிடத்தை பெற்றிருக்கிறேன். போன முறை ட்ரை பண்ணி எனக்கு கிடைக்கல, இந்த முறை கிடைக்குமென்று நான் எதிர்பார்க்கல. ஸோ ஹாப்பி. வேறு என்ன கிஃப்ட் தந்தேன் உங்களுக்கு? எனக்கு கண்ணாடி ஷோகேஸும் 50,000 ரூபா கேஷும் தந்தாங்க. உங்களை மேலே ட்ரை பண்ணுறாங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? வெற்றியோ தோல்வியோ சும்மா ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம், போகணும். போன முறை எத்தனையா வந்து? போன முறை செலக்ட் ஆகிட்டேன். செலக்ட் ஆகிட்டேன். இந்த முறை பஸ்